அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் கற்பூரவள்ளி தேநீர் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைய கொரோனா காலகட்டத்தில் நமக்கு ரொம்ப தேவையானது நோய் எதிர்ப்பு சக்தி. அதோட சளி பிடிக்காமல் இருக்கணும். தொண்டை சளி, நெஞ்சில் வந்து கட்டியாக சளி பிடிக்கிறது, இது ரெண்டையும் நம்ம வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இனிப்பு மருந்து அப்படின்னு சொல்லலாம். கற்பூரவள்ளி தேநீர், கற்பூரவள்ளி கஷாயம் இல்லை, கற்பூரவள்ளி தேநீர். இதுக்கு முதல்ல நமக்கு தேவை வந்து கற்பூரவள்ளி இலைகள். இது எங்கே பார்த்தாலும் வளர்ந்து கிடக்கும். இதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 3 இலை எடுத்துக்கலாம். அப்போ நான் இப்போ வந்து 9 இலைகள் எடுத்திருக்கேன். 3 பேர் சாப்பிட போகிறோம், அதனால் 9 இலைகள். இது வந்து கால்சியம் சத்து இதில் அதிகமாக இருக்குது. அதனால தான் சித்த வைத்தியத்தில் இதை குழந்தை வளர்ப்பான்னு இதுக்கு ஒரு பேர் உண்டு. அதை விட தேரையர் குணப்பாடம் என்ன சொல்லுதுன்னா, கற்பூரவள்ளியின் கழறிலை தின்ன நற்பாளர் நோயெல்லாம் நாசமாய் அகலுமே அப்படின்னு சொல்லுது. அதனால் இது வந்து சின்னவங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே இது வந்து ஒரு கைகண்ட மூலிகை. இதுக்கு அடுத்த தேவை என்ன அப்படின்னு சொன்னால் மிளகு. அது வந்து 1 ஸ்பூன். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் கை நினைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விஷமுறிவு தன்மை மிளகுக்கு உண்டு. ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நம்ம சமையல் அறையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் இது. அதில் வந்து நம்ம 1 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். அடுத்ததாக என்ன எடுத்துக்கிறோம்னா சீரகம். அதுவும் 1 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். சீரகத்துக்கு நம்மளுடைய அகத்தை தட்பவெப்பநிலையே சீராக வைத்து கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. சீரகம் அப்படின்னா அதனால் இதை சொல்கிறாங்க. இதில் வந்து சீரகத்தில் 1 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்க போகிறது இஞ்சி. இது வந்து ஒரு 10 கிராம் எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து அற்புதமான மூலிகை தான். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் அப்படின்ட்டு ஒரு சொலவடையே உண்டு. இதுக்கும் ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆனால் என்னென்னா கொஞ்சம் அதிகமாக அதுவும் பண்ணிடக்கூடாது. ஒரு ஆளுக்கு 4 கிராமுக்கு மேலே இதை பயன்படுத்தக்கூடாது. அல்சர் நோயாளிகளுக்கெல்லாம் இது வந்து புண்ணை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதனால் அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு ஆளுக்கு 4 கிராமுங்கிறது இப்போ சராசரியான அளவு. 5ஆவதாக நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொன்னால் பனங்கல்கண்டு. இது பனங்கல்கண்டு வந்து தேவையான அளவு, அதாவது ருசிக்காக, அதே நேரம் ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்துவதற்காக நாம் வந்து எடுத்துக்கிறோம். பனங்கருப்பட்டியும் எடுத்துக்கலாம். பனங்கல்கண்டு, பனங்கருப்பட்டி, அச்சு வெல்லம் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு இனிப்பை குழந்தைகள் இருக்கிற இடத்த கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம், பெரியவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இந்த 5ம் நம்ம சேர்த்து தான் இந்த மூலிகை தேநீரை தயாரிக்க போகிறோம். இப்போ வந்து தயாரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து பேசினபடி இப்போ தேநீர் தயாரிக்க போகிறோம். தேநீர் தயாரிக்கிறதுக்கு முதல்ல 3 பேருக்கு தேவையான 3 டம்ளர் தண்ணி வந்து நான் அதில் வச்சுருக்கேன். 3 டம்ளர் தண்ணி இப்போ கொதிக்கிற தருவாயில் இருக்குது. நம்ம எடுத்துக்கிட்ட பொருட்களில் இஞ்சியையும் மிளகையும் நச்சு வச்சுருக்கேன். மிளகை தூளாக்கி வச்சுருக்கேன், இஞ்சியை நச்சு வச்சுருக்கேன், பனங்கல்கண்டை சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ ஒன்றா நம்ம அதை தண்ணியில் எடுத்து போடலாம். இப்போ கொதிக்கிற தண்ணியில் நம்ம எடுத்து போடலாம். முதல்ல பனங்கல்கண்டை போட்டுக்கலாம். பனங்கல்கண்டு கரையணும், அதனால் ஃபஸ்ட்டு போடுறோம். அது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். பனங்கற்கண்டு நல்லா கரைஞ்சிருச்சு. அடுத்ததாக நம்ம வந்து சீரகத்தை போடுறோம். இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீரகம், மிளகுத்தூள், நச்சு வச்சுருக்கக்கூடிய இஞ்சி, கற்பூரவள்ளி இலையை தவிர பாக்கி எல்லாத்தையுமே போட்டு நல்லா கொதிக்க விடலாம். தேநீர் நல்லா கொதிச்சிருச்சு. எல்லாம் நல்லா வந்து அந்த சாரம் இறங்கி நல்ல ஒரு கலரில் வந்துருக்கு. இதில் வந்து இந்த பனங்கல்கண்டு போடுறோம்ல, அதுக்கு பதிலாக நமக்கு வந்து கையில் கிடைக்குதுங்கிறதுனால ஜீனி எதுவும் போட்டுறக்கூடாது, வெள்ளை சர்க்கரையை. அதை வந்து வைட்டமின் 3Dன்னு சொல்லுவாங்க.
அதை தவிர நீங்கள் வந்து வெல்லம் போடலாம், நாட்டு சக்கரை போடலாம், பனங்கல்கண்டு போடலாம், பனை வெல்லம் போடலாம். இது எல்லாமே உடம்புக்கு நல்லது தான். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து கடைசியாக தான் நம்ம வந்து இந்த இலைகளை சேர்க்குறோம். ஓமவல்லி இலைகளை நான் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கையாலேயே எடுத்து வச்சுருக்கேன், பின்னி தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதை போடுறோம். இது ஏன் கடைசியாக போடுறோம் அப்படின்னு சொன்னால், ஓமவல்லி இலை மட்டும் இல்லை, எந்த கீரைகளையுமே ரொம்ப வேக வைக்கக்கூடாது. வேக வச்சா அதில் உள்ள சத்துக்கள்லாம் அழிஞ்சிரும் அப்படிம்பாங்க. அதனால் கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி போட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு உடனே இறக்கிடலாம். இதுவும் சேர்ந்து கொதிச்சிச்சு தான் இறக்க வேண்டியது தான். தேநீர் ரெடி. அருமையாக கற்பூரவல்லி தேநீர் தயாராகிடுச்சு. இதை சுத்தமான ஒரு துணியில் வடிகட்டி இனிமேல் குடிக்க வேண்டியதான். இதை குடித்த ஒரு 5 நிமிஷத்துலேயே ஒரு புத்துணர்ச்சியை நீங்கள் உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அமுக்குங்க. ரொம்ப இதை கருத்தூன்றி கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.